ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவகாமி கார்டன். பாருங்கள், நம்ம கார்டனில் மருதாணி செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம். மருதாணி செடி முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்தது. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இலை எவ்வளோ பெருசு பெருசாக அழகாக இருக்குதுன்னு. மருதாணி நம்ம தலைக்கும் யூஸ் பண்ணலாம், நம்ம கைக்கும் அரைச்சி பித்தத்துக்கு சரியாகும். மருதாணி நிறைய நம்ம மருத்துவ குணம் தாவரமாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்களும் இது போல் மருதாணி வீட்டில் வளர்க்குறீங்களா? வளர்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நீங்கள் எப்படி எதுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு நானும் அது போல் நானும் ஃபாலோ பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.